இந்த இடத்தில் இந்த நபர் பெட்ரோல் பதுக்கி வைக்க முற்பட்ட வேளையில் போலீசாரால் சுற்றி வளைத்து பிடிக்கப்பட்டார். அதையும் சுத்தி வளைச்சு பிடிப்பான், நேரவே பிடிக்க வேண்டியானே. அது சரி, இந்த போறாங்க பாத்தியா, இவங்களாண்டா பெட்ரோல் பதுக்கி வைக்கிறாங்களோ பிடிக்கிறவங்க. முதலாளி போறினம் இல்ல வர்றினம் வரட்டுமே, அதுக்கு என்ன, நாங்க பெட்ரோல் பதுக்கி வைக்கிறது தானே. அச்சோ முதலாளி இல்லைங்க வார. ஏய் நீ எங்கடா ஓடுற? தம்பி சொல்லுங்க என்ன வேணும்? ஒரு தண்ணி பதிலாம். தண்ணி பதிலா இல்லைங்க. இந்தாங்க. எவ்வளவு? 100 ரூபாய். 100 ரூபாயா? இந்தாங்க 100 ரூபாய் தாங்க. தேங்க்யூ. சப்பாடா ஒரு மாதிரி கொண்டு டிஸ்போஸ் பண்ணியாச்சு. டேய் எங்க அறக்க பறக்க ஓடு நீ? முதலாளி அந்த 3 பொதுலுக்கு பெட்ரோல் ஊற்றி வச்சிருந்தீங்க, அதை கொண்டே பைக்கு ஊத்திட்டு வந்தேன் நான். நான் ஒரு பெட்ரோல் எடுத்து வைக்கலையே. முதலாளி அந்த ஃப்ரிட்ஜுக்கு பதில ஒரே சோடா பதிலுக்கு விட்டு வச்சிருந்தீங்க. அப்படி நாசமா போவானே, அதே பைக் ஏன்டா ஊத்தினீங்க? அது சோடாடா.